ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாம் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு குக்கிங் வீடியோ தான். என்ன குக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக், ஒரு டீ காஃபியோடு சாப்பிட்ற மாதிரி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் தான் பண்ணியிருக்கேன். வெஜ் சீஸ் மேகி அதுதான் பண்ணியிருக்கேன். வெஜ் சீஸ் மேகி பால்ஸ். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், குக்கிங் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, இப்போ தான் நான் ரீசெண்டாக அயனிங் மிஷின் அண்ட் டான்ஸ் மிஷின் 2-in-1 வாங்கியிருந்தேன். அது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அதுவும் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2-3 days பிஃபோர் தான் வந்திருக்கு. அதை தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அதை என்னால் தனியாக அப்லோட் பண்ண முடியல. அதனால் இந்த குக்கிங் வீடியோட போடுறேன். நான் அதை இன்னொரு வீடியோ எடுத்து ரிவ்யூஸ், அது எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ், என்ன ஏது அப்படின்றத எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது வந்துட்டு ஒரு செல்ஃப் பர்பஸ்க்காக தான் நான் அந்த மிஷின் வாங்கினது. எனக்கு, பாப்பாவுக்கு, இல்லை டம்மிக்கு. இல்லையா மீனா மம்மி நேரா வை, கொஞ்சம் நேரா வை. எஸ், அயனிங் மிஷின் வந்தாச்சு. அயனிங் அண்ட் டான்ஸ். வாவ், செம்ம. உனக்கும் தாண்டி பாப்பா. எஸ், சூப்பர். மம்மி நான் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்துருச்சு அயனிங் மிஷினு. அயனிங் அண்ட் டான்ஸ். என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி எல்லா இதுவும் ரிவ்யூஸும் எல்லா இதுவும் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். செம்மையாக இருக்குது. நான் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். எப்படி யூஸ் பண்ணணும், என்ன பிராண்டு, என்ன ப்ரைஸு, எங்கே வாங்கினேன். நான் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேகி ரெடி பண்ணுறதுக்கு இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 minutes ஆகட்டும். நம்ம அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேன் என்னென்ன வேணும் அப்படின்றத சொல்கிறேன். இது நல்லா தண்ணி கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ மேகி மசாலா ஆட் பண்ணிடுறேன். நான் ஃபஸ்ட்டு மசாலா தான் ஆட் பண்ணுவேன். 2 packet மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் நான் இப்போது. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ அடுத்தது வந்துட்டு நான் 2 packet மேகியும் நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. 2 packet மேகியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணுறேன். நான் முழுசாக போடலை. எதனால் முழுசாக போடலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நான் அதை பால் பண்ண போகிறேன். அதாவது உருண்டை மாதிரி பண்ண போகிறேன். அப்போது நம்ம முழுசாக போட்டோன்னா அது நல்லா இதுவாகாது. தூளாக இருந்தால் தான். ஏன்னா அப்பப்போ நல்லா அப்படியே நூடுல்ஸ் எப்படி வரும், நல்லா பெருசாக வரும். அப்படி இருந்ததுன்னா பால் பண்ண முடியாது. அதனால் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பாயில் இருக்குது. கொஞ்சம் தண்ணி இருக்குது அடியில், தெரியுதா? அது பார்த்திங்களா, அந்த தண்ணி இருக்குது. அந்த தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டி கொஞ்சம் ட்ரையாக வரட்டும். ட்ரையாக வந்துட்டு நம்ம நல்லா இதை ஆற வைக்கணும். ஏன்னா நம்ம திருப்பியும் வந்துட்டு இதை ஃப்ரை பண்ணணும். அப்போ கை வைக்கிறப்போ ரொம்ப சூடாக இருந்தால் கை அவ்வளோதான் வெந்துடும். அதனால் நல்லா ஆறணும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிடுச்சு. இன்றைக்கி மேலே இருந்ததுன்னா அப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். வந்து பார்த்திங்களா, இப்போவே ஒட்ட ஆரம்பிக்குது. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஒட்டிகிட்ருக்கு பாருங்கள், ஒட்டுதா? அதனால் இதுக்கு மேலே வச்சுருந்தோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் வேண்டாம். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சிடலாம். ஃபேனில் நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதாவது எப்படின்னா, ஒரு கை வைக்கிற அளவுக்கு, கை வச்சு நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு டெம்பரேச்சர் இருந்தால் போதும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேகியை பேன்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போது கை வச்சு இப்போது
ஒரு இது பண்ணுற அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது இருக்குது. சூடு கம்மியாக இருக்குது, லைட்டாக தான் சூடு இருக்குது, ரொம்ப சூடெல்லாம் இல்லை. இப்போ இதில் நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் இருங்க. இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த மேகியில் 1 கப் அளவு கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன்னா, இப்போ கேரட் போட்டாச்சு. அடுத்தது 1 கப் கோஸை நல்லா நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்னென்னா கோஸும் கேரட்டும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன வெங்காயம், நார்மல் வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இதோட வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய், இது 3வது ஸ்பூன் எண்ணெய். அப்புறம் வந்துட்டு இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்னென்னா 1 டீஸ்பூன் அளவு சோயா சாஸ், ஒரே 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சோயா சாஸ் எடுத்து அதே ஸ்பூன் அளவு தான். இப்போ வந்துட்டு வினிகர், இதையும் ஒரே 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட் தான் ஆட் பண்ணோம். என்னென்னா, நான் இப்போ சோயா சாஸும் வினிகரும் எடுத்த அதே ஸ்பூன் அளவு கடலை மாவு நான் இன்னொரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எப்படி சொல்கிறது, 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். பத்தலைன்னா நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம். அதாவது அந்த கடலை மாவு எதுக்குன்னா, நம்ம பால் பண்ணுறப்போ அந்த பைண்டிங்க்கு வேணும், அதுக்காக தான் கடலை மாவு. இப்போ நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணி இது இப்போ நல்லா இப்படி பிசையணும். அந்த பைண்டிங்க்கு தான் கடலை மாவு. சப்போஸ் நான் உங்களுக்கு பத்தலை, 2 ஸ்பூன் நீங்கள் போட்டிருக்க மேகி இதுக்கும் உங்களுக்கு கடலை மாவு பத்தலைன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் அநேகமாக பத்தாது தான் நினைக்கிறேன், நான் திருப்பி ஆட் பண்ணணும். பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிட்டேன். நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா அந்த ஆனியன், கேரட், கோஸ் எல்லாமே மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா நான் கடல மாவு திருப்பி இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன். ஆக்சுவலாக இப்போ எப்படின்னா 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு 2 ஸ்பூன் காமிச்சேன், 3வது ஸ்பூன் இன்னொன்று ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பால் சைஸில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறப்போ கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட் தான் ஆட் பண்ணோம். அதுதான் இந்த ரெசிபிக்கே ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, லாஸ்ட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் சொன்னால அது என்ன இன்க்ரீடியண்ட்டாக வேறு ஒன்றும் இல்லை, சீஸ். நான் சீஸ் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னா, அமுல் சீஸ் வந்துட்டு ஒரு 3 க்யூப்ஸ், மொத்தமாக நான் 3 க்யூப்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ அதை ஒன்றுனா நான் துருவி உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 3 சீஸ் க்யூப்ஸையும் துருவிட்டேன். இப்போ இதை அந்த மிக்சிங்கோட இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், மேகியோட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த டைமில் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மேகி மசாலான்றதுனால உப்பு காரம் எல்லாமே அதுலேயே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம், சீஸ்லாம் போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு பத்தாமல் இருக்குது, ஆனால் எனக்கு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். என்ன ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில்லி பவுடர்லாம் ஆட் பண்ண வேணாம், சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது சீசனிங் வச்சுருந்தீங்கன்னா சீசனிங் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியும் இல்லை அப்படின்னா மேகி மசாலாவே விற்குது இல்லையா, 5 ருபீஸ் 10 ருபீஸ்ன்றது, அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும், அதே டேஸ்ட்டு கொடுக்கும், டேஸ்ட் மாறாது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, மேகி டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ இதை இப்படி பால் பண்ணி நான் ஒரு பிளேட்டில் வைக்க போகிறேன். மேக்ஸிமம் சைஸ்னால் ரொம்ப பெருசாக பண்ண வேணாம், அப்போ ரொம்ப பெருசாக பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். அதனால் வந்துட்டு ஒரு சின்னதாக குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு, எப்படி சொல்கிறது, குட்டி குட்டியாக ஒரு லட்டு சைஸில் குட்டியாக இந்த சைஸில் பால் பண்ணி நான் இப்போ பிளேட் பண்ணி வச்சிடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி சீஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். சீஸ் தான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி நல்லா பால் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் பால் பண்ணியாச்சா. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இது வந்துட்டு பிரெட் க்ரம்ஸு, இது நானே வீட்டில் பண்ணது தான், கடையிலேருந்துலாம் வாங்கலை, இது நானே வீட்டில் பண்ணேன். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். பிரெட் க்ரம்ஸ் ரெடியாக இருக்குது. பிரெட் க்ரம்ஸில் போடணும். பிரெட் க்ரம்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மேகியை நான் பால் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ இதை வந்துட்டு நான் பிரெட் க்ரம்ஸில் நல்லா பெரட்டி எடுத்து ஒரு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 1 hour 2 ஹவருக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நல்லா அந்த பிரெட் க்ரம்ஸ் ஏன் அப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, பிரெட் க்ரம்ஸோட நம்ம அப்படியே டேரெக்டாக அந்த நூடுல்ஸோட பிரெட் க்ரம்ஸில் போட்டு டேரெக்டாக ஆயிலில் போட்டோன்னா பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு அப்படியே தூளாக அப்படியே கருகி இதுவாகிடும், கருப்பாக தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் அப்படி வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 hour 2 hour வச்சுருந்துட்டு அப்புறமா நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த மாதிரிலாம் ஆகாது. இப்போ நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஓகேவா? எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் இதை ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா வெந்துருட்டோம். இல்லைன்னா அப்புறம் கடல மாவு அந்த இதெல்லாம் அப்படியே வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுக்கோங்கள, அப்படியே அது இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம அதை ஃப்ரை பண்ணக்கூட இல்லை, அப்படியே ரா வெஜிடபிள்ஸ், அது பச்சை வெஜிடபிள்ஸு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இல்லைன்னா அப்புறம் பச்சையாக இருக்கும் எல்லா வெஜிடபிள்ஸும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெஜிடபிள்ஸு, சீஸு, மேகி எல்லாம் எப்படி மெல்ட் ஆகி செம்ம கிறிஸ்பியாக இருக்குல்ல, நல்லா யம்மியாக இருக்குது. பார்க்கும்போது தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? நல்லா அந்த சீஸ் மெல்ட் ஆகி வருது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? செம்மையாக இருக்குது. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேகி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கிட்ஸ் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா கிட்ஸுக்கும் பண்ணி கொடுங்க.